பிரியாணி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டாக இருந்தாலுமே அதில் என்ன இருக்குது, நல்ல ஸ்பைசஸ் இருக்குது. இருட்டாயிடுச்சுனாலே எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணணும். பட் அந்த டைமில் நம்ம போய் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் வாட் ஹேப்பன்ஸ் இஸ் ஆசிட் ஜாஸ்தி ஆகும். அப்போ மிட் நைட் வந்து பிரியாணி இந்த மாதிரி சாப்பிட்டா சீக்கிரம் வயசாயிரும்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக ஆகும். அதுவும் இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இதை நிறையவே ஃபாலோ பண்ணுறாங்க. காலையில் எல்லாரும் எழுந்து டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 2 பிஸ்கெட் சாப்பிட்றேன். அந்த பிஸ்கெட் எதில் ஆகிருக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், மைதா தான். ஏன்னா இட் இஸ் மோர் சாஃப்டர், டேஸ்ட் இன்னும் பெட்டராக இருக்குது அப்படின்னு ஆப்வியஸாக அதுக்கு போகிறாங்க. அதில் ஃபைபர் இல்லாததுனால கான்ஸ்டிபேஷன் அப்புறம் பவல் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வரதுக்கான வாய்ப்பு மைதாவை அதிகமாக எடுக்கும்போது இருக்குது. ரிஃபைன்டு வீட்டுன்னும் போது வீட்டு தானே அப்படி நினச்சிக்கிறோம். அசிடிட்டி வரது, அப்புறம் டைஜஸ்டிவ் கம்ப்ளைண்ட்ஸ் வரதுக்கெல்லாம் இது ஒரு ஈஸியான காரணமாக அமையுது. வெயிட் ஈஸியாக கெயின் பண்ணுவாங்க. பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ், ஹார்மோனல் டிஸ்டர்பன்சஸ், மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்சஸ், இன்ஃபர்டிலிட்டி. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டமில் வந்து டிரான்ஸ் ஃபேட் ஆயில்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் தாண்டி வேற என்ன உள்ளே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலேட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு பிளாஸ்டிக்கு ஈக்குவலான கெமிக்கல்ஸ், டெத்துக்கு கூட கொண்டு போகுதுன்னு அந்த ரிசர்ச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்கூல்லலாம் கூட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் கொண்டு வராதிங்க, கேக்ஸ் கொண்டு வராதிங்க, சாக்லேட்ஸ் கொண்டு வராதிங்க. பர்த்டேவாக இருந்தால் சாக்லேட்ஸ்க்கு பதில் அந்த கடலை மிட்டாய் கொடுங்க. ஜப்பான் சிக்கன் ட்ரெண்டிங் அப்படின்னும் போது எப்படிங்க அது போச்சு? இட்லி மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது, ஒரு ஹெல்தியான ஒரு ஃபுட்டு ஆப்ஷன்னே சொல்லலாம். அது ஏன் அவ்வளோ ஒரு நெகட்டிவாக போச்சு? ஒரு நாள் மாவை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க, இல்லை 2 நாள் மேக்ஸ் வச்சிங்கன்னா பரவாயில்ல. அது ஒரு வாரம் வச்சு டெய்லி அதை எடுத்து அதில் நான் எதையோ கலந்து அதை சுட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டில் முடிக்கும் போது அண்ணா ஒரு லெமன் சோடா, ஒரு ஸ்வீட் லைம் சோடா எதுக்குன்னு கேட்டால் டைஜஷனுக்கும்பாங்க. நிஜமாவே இந்த லைம் சோடா தான் டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுமா? உண்மையில கிடையாது. ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. வணக்கம் டாக்டர் கீர்த்தனா. வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நிறைய ஃபுட்ஸ் பற்றி பேச போகிறோம். பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கிற அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் தான் வந்து இன்னைக்கு டாபிக். அதில் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மிட் நைட் பிரியாணி. நிறைய இப்போது யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்குமே ஒன்று மிட் நைட் சாப்பிட்றாங்க, இல்லை காலங்காத்தால் வந்து ஒரு இடத்துல போய் பிரியாணி சூப்பராக இருக்குப்பான்னு காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் போய் பிரியாணி சாப்பிட்றாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணுது டாக்டர்? நம்ம சாப்பிட்ற டைம்னு ஒன்று இருக்குது இல்லையா? நைட்டு ஆக ஆக இருட்டாயிடுச்சுனாலே எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணணும். ஆனால் நடுராத்திரியில் அதுவும் காலங்காத்தால் மிட் நைட் 2 மணி இதெல்லாம் வந்து இட்ஸ் நாட் அ டைம் வென் யுவர் டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஹேஸ் டு ஃபங்க்ஷன். அதெல்லாம் ரெஸ்டிங் ஃபேஸில் இருக்கணும். பட் அந்த டைமில் நம்ம போய் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் வாட் ஹேப்பன்ஸ் இஸ் ஆசிட் ஜாஸ்தி ஆகும். அந்த டைமில் தேவையில்லாமல் ரெஸ்டிங் ஃபேஸில் ஆசிட் வரதுனால இது பழக்கமாகவும் மாற ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த நாள் உங்களுக்கு பசிக்கும் அந்த டைமில், இல்லை ஆசிட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நிறையா சாப்பிட்ருப்பீங்க, அது இன்னும் ஆசிட் ஜாஸ்தி பண்ணி அடுத்த நாள் நைட்டு உங்களுக்கு அதே டைமில் பசி வரலாம். ஸோ இது வந்து இஸ் சம்திங் வெரி வெரி பேட். நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஏற்கனவே ரொம்ப நிறைய விஷயங்கள்னால கெட்டு போயிருக்கு. அப்போ இதையுமே புதுசாக ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அசிடிக்காக ஏற்கனவே இருக்கிறவங்களோ இல்லை பெப்டிக் அல்சர் அந்த மாதிரி அல்சர் கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக மஸ்ட் பிக் நோ. எதனால் அப்படின்னா நைட்டு வந்து நம்மளுக்கு வந்து பாடி டீடாக்ஸ் பண்ணி நம்மளை ரீசார்ஜ் பண்ணுற டைம், அந்த டைம்லேயும் நம்ம முடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்க மாதிரி ஆன்டி ஏஜிங்க்கு இட் இஸ் அ பிக் நோ. சரியா? ஸோ இதை கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அப்போ மிட் நைட் வந்து பிரியாணி இந்த மாதிரி சாப்பிட்டா சீக்கிரம் வயசாயிரும்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக ஆகும். எப்படி ஆகாது? தூங்குற டைமில் நீங்கள் போய் சாப்பிட்றீங்க, அப்போது வி ஆர் நாட் நாக்டர்னல்ஸில் நம்ம வந்து டே டைமில் தான் எல்லாமே பண்ணணும். அதை விட்டுட்டு நைட் டைமில் பண்ணும்போது யூ ஆர் யூஸிங் எக்ஸ்ட்ரா எனர்ஜி விச் ஹேஸ் டு கோ ஃபார் யுவர் ரிப்பேர் அண்ட் ரெஜுவினேஷன். அப்போ அங்கே எனர்ஜி குறைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு நாள் இருந்தால் பரவாயில்ல, பாடி வில் ஆல்வேஸ் காம்பன்சேட். பட் இதையே நம்ம பழக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்ரெண்ட் வருது. நைட் மிட் நைட்டில் முழிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு நிறைய சுற்றுறோம். அதுவும் இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இதை நிறையவே ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைலில் நிறைய மாற்றம் வந்துருச்சு. அப்போ இதுவும் ஆடட் ஆகும்போது கண்டிப்பாக அவங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் வில் கோ ஃபார் அ டாஸ். நிறைய சின்ன வயசு பசங்க எல்லாமே வந்து அசிடிட்டி அப்படின்னு சொல்லி வரதை நம்ம பார்க்குறோம். அண்ட் பிரியாணி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டாக இருந்தாலுமே அதில் என்ன இருக்குது, நல்ல ஸ்பைசஸ் இருக்குது. அதை ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா உங்கள் டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் இன்னும் ஜாஸ்தி பண்ணக்கூடிய விஷயம்தான். ஆயில் ஹை கண்டென்ட், கார்ப்ஸ் இதுதானே. அந்த ஆயில் அப்புறம் அந்த ஸ்பைஸ் எல்லாமே ஆசிடை ஜாஸ்தி பண்ணும். ஸோ ஆசிட் ஜாஸ்தியாக இருக்குன்னா உங்களோட ஸ்கின்னோடைய டெக்ஸ்டர்லேருந்து நம்ம அசிடிட்டினால் மாற ஆரம்பிக்கிறது எவிடெண்ட்டாக பார்க்கலாம். அப்போ ஆப்வியஸாக ஆன்டி ஏஜிங் நம்ம பேசுகிறதெல்லாம் காணாமல் போயிடும் இந்த பிரியாணினால். ஓ மை காட், இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷன் இருக்கா? பட் ஜென்ரலாகவே வந்து இந்த விஷயத்த சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம யோசனை ஃபஸ்ட்டு வர இந்த பரோட்டா. ஏன்னா மைதா பரோட்டா தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் எவ்ரிடே பேசிஸில் நம்ம நிறைய விஷயத்தில் வந்து மைதாவை நம்ம இன்க்ளூட் பண்ணிருக்கோம். லைக் பிரெட், பாஸ்தா, இந்த மாதிரி வந்து மைதா கன்சம்ஷன் நமக்கு தெரியாமல் நடக்கிறதுனால என்னெல்லாம் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது டாக்டர்? மைதா வந்து
நம்மளோட வாழ்க்கையில் ஒன்று அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தே இருக்கும். காலையில் எல்லோரும் எழுந்து டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 2 பிஸ்கெட் சாப்பிட்றேன். அந்த பிஸ்கெட் எதில் ஆகிருக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், மைதா தான் இல்லையா? மைதா வந்து இப்போது இந்த ஜங்க் எல்லாம் ஜாஸ்தியானதுக்கப்புறமா ஸ்டார்டிங் ஃப்ரம் யுவர் பிரெட், நம்மளோட பேக்கரி ஐட்டம்ஸ், கேக்ஸ் எல்லாமே இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தாலுமே நிறைய பேர் காமனாக ப்ரிஃபர் பண்ணுறது மைதா பேக் பண்ணது தான். ஏன்னா இட் இஸ் மோர் சாஃப்டர், அந்த டேஸ்ட் இன்னும் பெட்டராக இருக்குது அப்படின்னு ஆப்வியஸாக அதுக்கு போகிறாங்க. ஸோ பிரெட், பேக்கரி ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாத்துலேயுமே மைதா இருக்குது. அதெல்லாம் தாண்டி இப்போது அந்த ஜப்பான் சிக்கன் அதுலேயுமே கூட ட்ரெண்டான ஜப்பான் சிக்கன். எஸ். ஸோ அதுலேயுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைதா கோட்டட் தோ இட் இஸ் அ ஹெல்தி சிக்கன் அப்படின்னு சொன்னாலுமே அதை கோட் பண்ணுறது நீங்கள் மைதா. அந்த சாஸ் இஸ் அகேன் மைதா, மில்க், இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் எடுத்துக்கும் போது அதோடைய நல்ல தன்மையை வந்து கம்மியாகவும் அதிகமாக வந்து நம்ம அந்த மைதாவுடைய கண்டென்ட் தான் உள்ளே போக போகுது. ஸோ இந்த மைதா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் பேசிக்லி அ சிம்பிள் கார்போஹைட்ரேட் இல்லையா? அதனால நோ ஃபைபர் அட் ஆல். அப்போ நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் ஆசிட் ஜாஸ்தி பண்ணும். அதனால அசிடிட்டி ரொம்ப ஈஸியாக வர தன்மை இருக்குது. அப்புறம் வந்து அதில் ஃபைபர் இல்லாததுனால கான்ஸ்டிபேஷன், ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்களே, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், அப்புறம் பவல் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வரதுக்கான வாய்ப்பு மைதாவை அதிகமாக எடுக்கும்போது இருக்குது. ஸோ இது வந்து இட்ஸ் நாட் அ ஹெல்தி ஃபுட்டுன்னு ஏன் சொல்கிறோன்னா, நம்ம நிறையாவே இந்த மாதிரி மைதா ஓரியன்ட் ஃபுட்டை தான் அதிகமாக நம்ம சூஸ் பண்ணி சாப்பிட்றோம். அதை காம்பன்சேட் பண்ணுற விஷயத்தை எப்பொழுதுமே வாழ்க்கையில் சேர்த்து நம்ம எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் எதுவுமே விஷம் இல்லை. ஓகே, இப்போ அந்த காம்பன்சேஷனுக்கு வரதுக்கு முன்னாடி பிஸ்கெட்ஸ்லேயே வந்துட்டு இப்போ நிறைய வந்து இந்த டைஜஸ்டிவ், அப்புறம் வந்து ஹை ஃபைபர், இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ஸ்லாம் இருக்குது. இதுவும் மைதா கண்டென்ட் தானே டாக்டர்? கண்டிப்பாக அந்த ஹை ஃபைபர் பிஸ்கெட்ஸ்லேயுமே வந்து வீட் அப்படின்றத வந்து எவ்வளோ அழகாக மாற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, ரிஃபைன்டு வீட் அப்படின்றத வந்து எழுதுகிறாங்க. ரிஃபைன்டு வீட்னா அகெயின் இட்ஸ் மைதா. ஸோ நீங்கள் ப்ரெட்டுமே பாருங்களேன், வீட் ப்ரெட்டுன்னு நினச்சி அந்த ப்ரௌன் கலரில் இருந்தாலே வீட் ப்ரெட் தானே அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதை நீங்கள் அதில் இன்க்ரீடியன்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ரிஃபைன்டு வீட் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா மைதா. ஓகே, ரிஃபைன்டு வீட்டுன்னும் போது வீட்டு தானே அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஸோ அந்த அது கூட ஹிட்டனாக சில விஷயங்கள் வருது இல்லையா? இந்த இது தான் இஸ் டாக்ஸிக்னு சொல்கிறோம். இது தெரியாமல் போச்சு இத்தனை நாளா. ஸோ கம்மிங் பேக் டு இந்த காம்பன்சேஷன், இப்போ மைதா இவ்வளோ சாப்பிட்றதுனால இந்த காம்பன்சேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. என்ன அது காம்பன்சேஷன்? இப்போ மைதாவில் வந்து என்ன இருக்குது? இட்ஸ் அ சிம்பிள் சுகர். அப்போ நம்ம உடம்புல வந்து சுகர் எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் நல்ல உடம்புக்கு ரொம்ப கெட்டதுன்னு எவ்வளோ பேசுகிறோம். அப்போ அந்த சுகர் வந்து ஆசிட் லெவலை ஜாஸ்தி பண்ணும். ஸோ இந்த ஆசிட் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம ஸ்கின்ல இருந்து அந்த பிளமிஷஸ் வரதோ இல்லை பிம்பிள் ஜாஸ்தி வரதோ இதுக்கெல்லாம் வந்து ஆசிட் இட் ஃபார்ம்ஸ் அ பேஸ் ஃபார் இட். ஸோ அதை மாற்றுறது, அசிடிட்டி வர்றது, அப்புறம் டைஜஸ்டிவ் கம்ப்ளைண்ட்ஸ் வர்றதுக்கெல்லாம் இது ஒரு ஈஸியான காரணமாக அமையுது. அடுத்து வந்து டயபெட்டிக்காக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கிளைசமிக் இண்டெக்ஸ் இஸ் ஹை. ஸோ ஆப்வியஸாக இதை ஹெல்தி ஃபுட்டுனே நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது இல்லையா? அப்போது இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் மைதா ஒரு ஆசைக்கு சாப்பிட்றீங்க ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்து கண்டிப்பாக உங்கள் டயட்டில் ஃபைபர் ஹையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து காம்ப்ளெக்ஸான கார்ப்ஸ் எடுத்துக்கோங்க. காம்ப்ளெக்ஸ் கார்ப் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நார்மலாக தோசை பண்ணாமல் அதில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மேலே வந்து யூ கேன் ஆட் லிட்டில் இட்லி பொடி. ஸோ அதில் ப்ரோட்டீனும் இன்க்ளூட் ஆகும். இப்போ தோசையே பண்ணுறீங்க அப்படின்னா அதில் காம்ப்ளெக்ஸான தோசை அப்படின்னு சொன்னோன்னா மில்லட்டை வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மில்லட்ஸ், கேரட் தோசை, கேப்சிகம் தோசை, இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் தோசைகள் அது மாதிரி எடுத்துக்கோங்க. பெசரெட் எடுத்துக்கோங்க, அடை எடுத்துக்கோங்க. அதிலெல்லாம் வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டை நிறைய இது இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இது கூட அந்த கார்ப்ஸ் கலந்து சாப்பிடும்போது இட் இஸ் அ பெட்டர் ஆப்ஷன். அப்புறம் ஃபைபருக்கு வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நிறையா இன்க்ளூட் பண்ணுங்கள். நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ எப்பொழுதுமே இதை காம்பன்சேட் பண்ணுற விஷயத்தை வந்து பேரலாக செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் வேண்டாம் செய்யாதீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு என்ன இந்த டாக்டர் வந்து செய்யாதீங்கன்னு சொல்கிறதுக்கே வந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. இட் இஸ் நாட் ஹெல்தி. அப்போ அதை என்ன பண்ணலாம்? காம்பன்சேட் அட்லீஸ்ட் பண்ண பழகுங்க. தோசை மேலே பொடி விட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் இந்த பொடி இட்லி, அவ்வளோ பொடி, அது மேலே அவ்வளோ நெய் இல்லை எண்ணெய், இந்த 2 லிட்டர் நல்லெண்ணெய்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவ்வளோ பொடி சாப்பிட்றது ஓகேவா? ஜஸ்ட் பிகாஸ் இட் இஸ் ப்ரோட்டீன் நிறைய இந்த மாதிரி எடுத்துக்கலாமா? பொடி மட்டும் எடுத்தால் பரவாயில்ல, நல்லது தான், கண்டிப்பாக நல்லது. அந்த பொடியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து இருக்கும், இல்லைன்னா பொரிகடலை இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம், சியா சீட்ஸ் ஆட் பண்ணலாம், வால்நட்டை வந்து பொடியில் கலந்துக்கலாம், அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணலாம். இது மாதிரி அதை இன்னுமே நம்ம ஹெல்த்தியாக மாற்றிக்கலாம். பட் நம்மளோட அந்த காலத்து பொடி கூட என்ன உளுந்து போட்ட பொடி கூட இஸ் ட்ரூலி ஹெல்தி. ஆனால் அது எப்போ அன்ஹெல்தியாக மாறுது அப்படின்னா எல்லாமே அளவுக்கு மீறினா தான் நஞ்சு. ஸோ அந்த ஒரு இட்லிக்கு தேவையான அளவு பொடி சாப்பிட்டா பரவாயில்ல. நம்ம ஆனால் ஒரு இட்லியே வந்து ஒரு தோசை சைஸ் பண்ணி தட்டு இட்லின்லாம் வரதில்லை, அந்த மாதிரி இட்லி பண்ணி அது மேலே ஃபுல்லாக பொடி போட்டு அதில் நிறைய எண்ணெய், பட்டர், பட்டர் தோசை, ஸோ மெனி திங்ஸ்,
once in a while everything is fine. I'm not saying don't eat this. ஆனால் you always have to compensate what you are doing. அதை காம்பன்சேட் பண்ணிட்டா பாடி வில் மேனேஜ் அண்ட் இட் வில் ரன் வெரி நைஸ்லி. அது இல்லைன்னும் போது தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். ஸோ பொடி நல்லது, அதில் சேர்க்குற எண்ணெய் வந்து எவ்வளோ உங்களுடைய பாடி வெயிட், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, இதுக்கு இந்த எண்ணெய் ஓகேவா அப்படின்னு யோசித்து சேர்த்துக்கோங்க. அப்போ ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே டாக்டர். அதே மாதிரி இப்போ நம்ம நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஃபுல் கட்டுறோம், ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்றோம், சரி ஓகே அதுலேயும் ஓகே ஏதோ காயெல்லாம் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட்டில் முடிக்கும் போது அண்ணா ஒரு லெமன் சோடா, ஒரு ஸ்வீட் லைம் சோடா, எதுக்குன்னு கேட்டால் டைஜஷனுக்கும்பாங்க. நிஜமாவே இந்த லைம் சோடாலாம் டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுமா? உண்மையில் கிடையாது. ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோடாவில் வந்து கார்பன் டை ஆக்சைடு இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரிஸி ட்ரிங்க்குன்னு சொல்லுவோம். அதில் அப்படியே பார்த்தீங்கன்னா பபிள்ஸாக வந்துகிட்டே இருக்கும் உள்ளேருந்து கீழே மேலே. ஸோ நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட உடனே கொஞ்சம் சில பேருக்கு கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை குடித்த உடனே என்ன ஆகும்னா, இந்த உள்ளே போன கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். அது கூட சேர்ந்து ஒரு 2-3 உள்ளே இருக்க எக்ஸஸ் கேஸும் ரிலீஸ் ஆகும். ஸோ தே ஃபீல் பெட்டர். ஒன்று. ரெண்டாவது வந்து இது வந்து வெறும் கார்பனேட்டட் கிடையாது, கார்பனேட்டட் வாட்டர் மட்டும் இல்லை, அது கூட சில சால்ட்ஸுமே இருக்குது. ஓகே, இந்த சால்ட் என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் டைஜஷனை ஸ்டிமுலேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி குடிக்கிறாங்க. உண்மையில் இதை குடித்தாதான் டைஜஷன் ஆகணும் இல்லை, வெறும் ஒரு லெமன் இஞ்சி போட்டு கொஞ்சம் மின்ட் போட்டு குடித்தாலுமே டைஜஷன் ஆகிடும். ஒரு அந்த வாட் எவர் யூ கால் அந்த கிக் வரதுக்கு, அந்த ஃப்ரிஸி ஃபீல் வரதுக்கு, ஒரு அந்த இது குடித்த உடனே ஒரு நல்ல சிறுசிறுன்னு ஒரு ஃபீல் வரதுக்காக யூ ஆர் ஹேவிங் திஸ் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் தேவையே இல்லை. ரைட் டாக்டர். அதே மாதிரி இப்போது நம்மளோட கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ்லேயே ஒரு 3 கோர்ஸ் மீல் தான். ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் நெய், அதுக்கு மேலே பருப்பு, அப்புறம் சாம்பார், அப்புறம் ரசம், அப்புறம் தயிர், அதுக்கப்புறம் இருந்தால் ஒரு ஸ்வீட். இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம வந்து கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா. நம்மளோட ஜென்ரலாகவே ஒரு இலை சாப்பாடு இல்லை நார்மலாக வீட்டில் சாப்பாடுனா கூட நிறைய இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இவ்வளோ லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் நடக்கும்போது ஃபுட் ஹேபிட்ஸை இப்படி ஹோல்டு பண்ணுறது ஹெல்தியா? இப்படி ஹோல்டு பண்ணுறது ஹெல்தியான்றது ஆக்சுவலாக இந்த ஃபார்ம் ஆஃப் ஈட்டிங் இஸ் ரியலி குட். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பருப்பு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன், அந்த கொஞ்சம் ரைஸ், அதில் கார்ப்ஸ் கிடச்சிருது, அதில் நெய் போட்டுக்கிறீங்க. இட்ஸ் ஆக்சுவலி அ வெரி ஹெல்தி ஃபுட். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா, இதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு சாம்பார், காய்கறி அதெல்லாம் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம், இதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாமே இருக்குது. கேஸ் வராது, டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும். டெய்லியுமே அந்த சூப், நம்ம வெஸ்டர்னில் பாருங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்போது ஒரு சூப்போடு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். பட் இதில் வந்து இந்த ரசம் இஸ் ஜஸ்ட் லைக் தேட். இந்த ரசத்தை குடித்தாலே அந்த எஃபெக்ட் வந்து டைஜஸ்டிவ் இம்ப்ரூவ் ஆகும். அடுத்து பார்த்தோன்னா மோரோ தயிரோ சாப்பிட்றோம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த ஆசிடெல்லாம் ஜாஸ்தி ஆகாமல் ஒரு நல்ல ஒரு குட் சோர்ஸ் ஆஃப் கால்சியம், ஃபேட் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இதிலேருந்து உங்களுக்கு கிடச்சிரும். இந்த நம்ம டெய்லி கன்சியூம் பண்ணுற தயிரோ மோர்லேருந்தோ. அண்ட் இட் ஆல்சோ ஹேஸ் அ பேலன்ஸ். உங்கள் ஆசிட் லெவல் ஜாஸ்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு, ப்ரோபயோட்டிக்கை நல்லா வச்சுக்கிறதுக்கு இந்த மோரும் தயிரும் ஹெல்ப் பண்ணிடும். ஸோ இட்ஸ் அ ஃபுல் கம்ஃபர்டபுளான டயட்டு. இது கூட ஒரு ஸ்வீட் கொடுப்பாங்க. இந்த ஸ்வீட் எதுக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுசுவை அப்படின்னு சொல்லும் போது 6 சுவையுமே கலந்து இருக்கிறது வந்து உணவில் ரொம்ப முக்கியம். அந்த இனிப்பு சுவை என்ன பண்ணுன்னா, நம்மளுடைய டைஜஷனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ இனிப்பு வந்து ஆசிட் ஜாஸ்தி பண்ணும். ஸோ டைஜஷனை இன்னும் என்ஹான்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த இனிப்பை வந்து அந்த காலத்தில் இருந்து நம்மளுடைய முழு வாழையில சாப்பாட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் இனிப்பை மட்டுமே நிறையா சாப்பிட்டு மற்றதெல்லாம் குறைச்சி சாப்பிட்டீங்கன்னா அது பிரச்சனை. இந்த மாதிரி இருக்க லைஃப் ஸ்டைல்லையுமே நம்ம இதை வந்து ஈக்குவலாக வெல் டிஸ்பர்ஸ்டாக சாப்பிட்டோன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எனக்கு பருப்பு சாதம் பிடிக்கும்னு வெறும் பருப்பு சாதமாக சாப்பிட்டு மோர் ரசத்தெல்லாம் விட்டு ஸ்வீட்டை சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் இட் பிகம்ஸ் டாக்ஸிக் ஓவர் அ ரன். ஓகே, அப்போ என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அந்த அளவு ஆல்சோ இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எவ்வளோ அளவு எடுக்கணுமோ அதை மட்டும் எடுங்க, ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்காதீங்க. அப்போ ஒரு வேளை ஜாஸ்தியாக எடுத்துட்டா அதை காம்பன்சேட் பண்ணுற விஷயத்த லைஃப்பில் எப்பொழுதுமே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஹார்ம்ஃபுல்லாக இருக்காது. ஓகே டாக்டர். இப்போ நம்ம பேசின மாதிரி அந்த டிஸ்பர்ஸ்ட் மீல்னு ஒன்று சொன்னீங்க. நாங்கள் அதை வந்து கொஞ்சம் மாடர்னைஸ் ஆக்கி பர்கரில் வந்து க்ரீன் கலர் லெட்யூஸ் இருக்குது, எக்கு நல்ல ப்ரோட்டீன், அதுக்கு மீட்டும் நல்ல ப்ரோட்டீன், இது ஏன் அன்ஹெல்தின்னு சொல்கிறீங்க? அந்த மாதிரி நாங்கள் கேட்போம். வெரி வெரி ட்ரூ. அன்ஹெல்தின்னு ஏன் சொல்கிறோன்னா, இதில் இந்த மாதிரி நல்ல விஷயம் இருந்தாலுமே அதில் நீங்கள் போடுற மயோனஸ், அதில் இருக்கிற அந்த மைதா. ஓகே, இப்போ வீட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, பட் அதிகமாக நம்ம வந்து வீட் ஆப்ஷன்ஸ் எவ்வளோ பேர் போகிறோம், உண்மையில் எவ்வளோ பேர் போகிறோம் அப்படின்றத பாருங்கள். அந்த மைதா இதை வந்து ஒரு பீரியடில் எடுத்தால் பரவாயில்ல, பட் பல காலமாக இதையே நான் ஃபுட்டாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இட் வில் நெவர் பி ஹெல்தி ஒன். ஆனால் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை
எவ்வளோ வருஷமாக நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே அதை சாப்பிட்டு தான் வாழ்ந்துருக்காங்க, நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃபுட்டை வந்து நீங்கள் ரொம்ப வருஷம் எடுக்கும்போது அசிடிட்டி ரொம்ப ஈஸியாக வரும். யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இப்போ ஏன் அசிடிட்டி வருதுன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஃபுட்டை தான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதில் வந்து மைதாவும் ஈக்குவலாக இருக்குது. அது இனிப்புத்தன்மை இல்லையா? இந்த இனிப்பு வந்து இஸ் இனஃப் டு ஸ்டிமுலேட் தி ஆசிட்ஸ். ஓ மை காட், இவ்வளோ இருக்கா? பட் இன் ஜென்ரல் ஆல்சோ நிறைய பேர் இப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சரை நோக்கி தான் போகிறோம். ஏன்னா எங்கே திரும்பினாலும் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்குது. இப்போது நிறையவே இந்த பீட்சா, பர்கர் அதுதான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன இந்த அசிடிட்டி, அதுக்கப்புறம் வந்து அல்சர்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட்னால லாங் டைமில் என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்டா? இந்த மாதிரி ஃபுட்டை ரொம்ப எடுத்துகிட்டே வரும்போது என்ன ஆகும்? வெயிட் ஈஸியாக கெயின் பண்ணுவாங்க. வெயிட் ஈஸியாக கெயின் பண்ணும்போது எஸ்பெஷலி விமெனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ், ஹார்மோனல் டிஸ்டர்பன்சஸ், மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்சஸ், அதுக்கடுத்து ரொம்ப மோசமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் இன்ஃபர்டிலிட்டி. ஏன்னா ஒபிசிட்டி வந்து ஈஸியாக அதுக்கு ஒரு டைரக்ட் லிங்க் கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு பிரச்சனையை கொண்டு போகக்கூடிய உணவு தான் நம்ம இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அதில் இன்னும் என்னென்ன இருக்குது? வெறும் மைதா மட்டும் கிடையாது. இந்த மைதா அப்படின்னு ஏன் மைதான்னு நம்ம அதிகமாக சொல்கிறோம் அப்படின்றத தாண்டி இந்த ப்ரெட்டோ இதையோ பண்ணுறதில்ல. அவங்க வந்து அந்த ப்ரெட்டு வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படி அமிங்கன்னா நீங்கள் சாப்பிடுவீங்களா? அது பார்க்கவே அந்த புஷ்ஷுன்னு இருந்தால் தான் இருக்கும். அந்த புஷ்ஷுன்னு இருக்கிறதுக்கு ஒரு 4 சால்ட் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை கெட்டு போகாமல் இருக்க ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணணும். இதெல்லாம் நம்மளுடைய எவ்ரிடே மீலில் இந்த எக்ஸஸ் சால்ட்டோ இல்லை ப்ரிசர்வேட்டிவோ கிடையாது. பட் இதெல்லாம் இதில் இருக்குது. ஸோ இந்த சால்ட்டு, இந்த ப்ரிசர்வேட்டிவ், அதுக்கப்புறம் வெறும் சால்ட் மட்டும் எப்பொழுதுமே இந்த மாதிரி பிரெட்ஸில் போடுறது கிடையாது. அதில் எக்ஸ்ட்ராவாக இனிப்புமே இருக்கும். நீங்கள் நல்லா அதோட இன்க்ரீடியன்ஸ் எடுத்து பாருங்கள். அதில் கண்டிப்பாக வந்து அந்த சுகரோடைய கண்டென்ட் வேறு பேரில் உங்களுக்கு ஹிடனாக வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து டெய்லி எடுத்துகிட்டு இருக்கீங்க. இதை தாண்டி ஆக்சுவலாக நிறைய ரிசர்ச்சஸ் நடந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்க, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டமில் வந்து நாட் ஒன்லி எக்ஸஸ் ஆஃப் ஃபேட், ஆயில், அந்த ட்ரான்ஸ் ஃபேட் ஆயில்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் தாண்டி வேறு என்ன உள்ளே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேலேட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு பிளாஸ்டிக்கு ஈக்குவலான கெமிக்கல்ஸ். ஓகே, இது வந்து அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் எப்படி வளையிற தன்மை, சாஃப்டாக வச்சுக்கிற தன்மை இருக்கோ, இந்த மாதிரியான கெமிக்கல்ஸுமே இந்த மாதிரி ஃபுட்டில் அதிகமாக இருக்குன்னு ரிசர்ச்சஸில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி வரைக்கும் கொண்டு போகிற தன்மைகள் ஜாஸ்தி, டெத்துக்கு கூட கொண்டு போகுதுன்னு அந்த ரிசர்ச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுதா? வெறும் அந்த அழகான பர்கர் பார்க்க டேஸ்ட்டாக இருக்குன்றதை மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோமே தவிர அதுக்கு பின்னாடி எவ்வளோ இருக்குது அப்படின்றத மறந்துடும். இப்போ ஒரு குழந்தை பிஸ்கெட் கேட்டது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்? ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டை கையில் கொடுத்துருவோம். அதுவும் டிவி பார்த்துட்டே நல்லா சாப்பிடும். ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டா ஒன்றும் இல்லை, என்ன ஏதோ ஒரு படத்தில் வர மாதிரி ஒன்று செஞ்சால் தப்பு இல்லை. இதையே தொடர்ந்து ஒரு பேக்கெட்டாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுது? இது வந்து பழக்கமாயிடுது. ஸோ ஒரு விஷயம் வந்து என்றைக்கோ ஒரு நாள் நம்ம பண்ணோன்னா ஒன்றுமே பண்ணாது. பட் ஆல்வேஸ் லேர்ன் டு காம்பன்சேட்டட். அப்போயுமே ஒரு அளவுக்கு தான் பாடி காம்பன்சேட் பண்ணும். ஸோ ஓவர் டூ பண்ணாதீங்க. ஏதோ ஒரு ஆசைக்கு சாப்பிட்றோம், ஒரு நாள் சாப்பிட்றோம், பரவாயில்ல. பட் டெய்லியுமே நான் வந்து ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றேன், ஃபாஸ்ட் ஃபுட் தான் எனக்கு பிடிக்குது அப்படின்னு சில குழந்தைங்க இருக்காங்க. குழந்தையாக இருக்கும்போதே ஓவர் வெயிட் இல்லையா? அவங்கள வந்து ரெடியூஸ் பண்ணுறதும் கஷ்டம். சாப்பிடாதன்னு ஒரு குழந்தைய பார்த்து எப்படி சொல்ல முடியும்? அப்போ எவ்வளோ அந்த குழந்தை பழகின குழந்தைக்கு சாப்பிடாதன்றது எவ்வளோ கஷ்டம், அது அம்மாக்கும் எவ்வளோ கஷ்டன்றதை யோசிச்சு பாருங்கள். ஸோ ஏன் இந்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டை பற்றி யோசிக்கணும்? முதலையே கொஞ்சம் கேர். That is what we all want you to do. பட் மேம், கிட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சிப்ஸ் பேக்கெட்ஸாக இருக்கட்டும், அவங்க ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து 5 ரூபா 10 ரூபான்றப்போ அவங்களுக்கும் பாக்கெட் மணிக்கு ஈஸியாக இருக்குது. அண்ட் இட்ஸ் வெரி கலர்ஃபுல், ரொம்ப அட்ராக்டிவாகவே இருக்குது. அது எப்படி மேம் அங்கே வந்து தவிர்க்க முடியும் அந்த ஒரு விஷயத்தை? இது கண்டிப்பாக கஷ்டமான ஒரு விஷயம் தான். என்னோட பொண்ணே அது மாதிரி தான் சொல்லுவான். தோ ஐ கிவ் ஹர் எவ்ரிதிங் ஹெல்தி, அது மாதிரியெல்லாம் பார்த்து கொடுத்தாலுமே அப்பப்போ ஐ அலவ் ஹர் டு ஈட் த நார்மல் திங்ஸ் ஆல்சோ. ஏன்னா அது நான் சாப்பிடலன்ற ஒரு விஷயம் வரக்கூடாதுன்னு. பட் யூ நோ ஆல்வேஸ் ஹெல்தி is not that tasty as the normal things. அது வந்து அவள் சொல்லுவா, என்னோட கிளாஸ்மேட், இப்போ உங்களுக்கு தெரியுமா ஸ்கூல்லலாம் கூட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் கொண்டு வராதிங்க, கேக்ஸ் கொண்டு வராதிங்க, சாக்லேட்ஸ் கொண்டு வராதிங்க. பர்த்டேவாக இருந்தால் சாக்லேட்ஸ்க்கு பதில் அந்த கடலை மிட்டாய் கொடுங்க, சம் ஹெல்தி ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொடுங்க, அப்படி தான் சொல்கிறாங்க. கடலை மிட்டாய், ஆமாம், இது மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் அந்த குழந்தைங்க வந்து யாரோ ஒருத்தர் கொண்டு வந்தால் கூட இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஆசையாக இருக்குது. அப்போது அது மாதிரி வாங்கணும், அதை சாப்பிடணுன்ற ஒரு எண்ணம் வரதான் செய்யுது. அண்ட் ஸ்கூலில் நம்மளுக்கு தெரியாமையே கூட சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி ரோட்டில் வந்து அதுவும் ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த மாதிரி விற்கும்போது ஆப்வியஸாக அந்த கலர்ஸ் எல்லாம் டெம்ப்டிங்காக இருக்கும், சாப்பிட தான் தோணும். இதை எப்படி அப்போ தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை தான், அதுக்கிட்ட போயிட்டு நீ இதெல்லாம் பண்ணாதன்னு ரொம்ப ஆர்கியூ பண்ண முடியாது. பட் நம்ம வீட்டோட பழக்கமே இதுவாக இருந்தால், அதுக்கு வந்து இதெல்லாம் வந்து நல்லதில்லைன்னு சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லி வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால், அப்போது அவங்களுக்கு வந்து அது மெதுவாக அதை தான் அவங்க
பிலீவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த ஜப்பான் சிக்கன் ட்ரெண்டிங் அப்படின்னும் போது எப்படிங்க அது போச்சு, ஒருத்தர் செய்கிறாங்கன்ன உடனே அடுத்தடுத்து எடுத்து எல்லாருமே நம்மளும் செஞ்சு பார்க்கணும்னு வருது இல்லை. நான் என்ன என் பொண்ணுக்கு சொல்வேன்னா, நீ வந்து இதுதான் நல்லதுன்னு எல்லாருக்கும் சொல்லு, அவங்களையும் இது மாதிரி மாற சொல்லு. நட்ஸில் வந்து சாக்லேட் பண்ணலாம், நட்ஸில் வந்து நம்ம வந்து பால்ஸ் பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்றத நீ ப்ராப்பகேண்ட் பண்ணு அப்படின்னு தான் அவளுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளும் ஷீ இஸ் ட்ரைங் ஹர் பெஸ்ட் டு டூ தட். பட் இதை வந்து அப்போ யார் பண்ண முடியும் அப்படின்னா குழந்தைங்க கிடையாது, நம்ம பெற்றவங்க தான். ஓகே, ஸோ அவங்க அம்மா வீட்டில் அப்பா வீட்டில் வந்து இதை இன்சிஸ்ட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒருத்தர் வீட்டில் மட்டும் பண்ணிவிட்டு மற்ற சுற்றி இருக்கவங்க எல்லாம் வேறு சாப்பிட்டாங்கன்னா இந்த குழந்தைக்கும் கஷ்டம், அவங்களுக்குமே வரது கஷ்டம் தான். ஸோ அப்போ எப்படி மாற்றிக்கலாம், எல்லா பேரண்ட்ஸுமே இதை வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக மாறினாங்க அப்படின்னு சொன்னால் அழகாக இந்த குழந்தைங்க கிட்ட இந்த விஷயங்கள்லேருந்து கட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இந்த விஷயங்கள் வந்து ஆஸ் வி ஆல்வேஸ் நோ குழந்தைங்கள ஈஸியாக வெயிட் போட வைக்கும். குழந்தைங்க வெயிட்டாக போட ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை குறைக்கிறதுக்கு அவங்க படுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எங்ககிட்ட குழந்தைங்க வெயிட்டாக வரும்போது சாப்பிடாதன்னு எப்படி ஒரு குழந்தைய பார்த்து சொல்ல முடியும்? அப்போ நம்ம சாப்பிடாதன்னு சொன்னால் அதுக்கு எக்ஸசைஸ் எவ்வளோ பண்ண முடியும்? அப்போ அந்த ஃப்ரேம் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு பிரிங் இட் இன் அ சைல்டு. ஸோ இது ஃபஸ்ட்டே வராமல் தடுக்கிறதுக்கு வந்து இந்த அவேர்னஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு தான் தேவை. ஓகே டாக்டர், அதே மாதிரி ஒரு ஜென்ரல் டவுட் தான். உங்களோட ப்ரீவியஸ் இன்டர்வியூஸில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பீங்க, இந்த இட்லி மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னா. அது நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு அஜிடேஷன் கிரியேட் ஆச்சு. ஏன்னா நிறைய ஒர்க்கிங் உமனுக்கு எல்லாருமே அது ஒன்று தான் சேவியர். காலையில் இட்லி நைட்டு தோசை, காலையில் இட்லி நைட், தட் ஹெல்ப் தெம். அண்ட் ஆல்சோ இட்லி தோசை வந்து ஒரு ஹெல்தியான ஒரு ஃபுட்டு ஆப்ஷன்னே சொல்லலாம். அது ஏன் அவ்வளோ ஒரு நெகட்டிவாக போச்சு? எதனால் அப்படின்னா இட்லி தோசை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாள் அப்படி சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஒரு நாள் தானா அப்படின்றது தான் பிரச்சனையாயிடுச்சு. ஏன் ஒரு நாள் தானா அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப செடென்ட்ரி. ஏன்னா காலையில் ஏன் உங்களுக்கால இட்லி பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, எனக்கு டைம் இல்லை, நான் வந்து காலையில் எழுந்து போனேன்னா நைட்டு 7:30-8 மணிக்கு வரேன், எனக்கு டைமே இல்லை, அப்புறம் எங்கேருந்து நான் அடுத்த நாள் காலையில் விதவிதமாக பண்ண முடியும் அப்படின்றது தான் பிரச்சனை. அப்போ உங்களுக்கு வந்து சமைக்கவே டைம் இல்லைன்னா உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்க எங்கே இருக்குது டைம்? இல்லை இல்லையா? எக்ஸசைஸ் பண்ண டைம் கிடையாது, நம்ம வீட்டில் நம்ம வேலைகளை நம்மளே செஞ்சுக்கிறதுக்கும் டைம் இல்லாமல் தான் போயிடுச்சு. அப்போது ஃபிசிக்கலாக வென் வி ஆர் நாட் டூயிங் மோர் ஆஃப் எக்ஸசைஸ், நம்மளுடைய உடம்புல தன்மை என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வரும். இப்போது இந்த ஃபர்மெண்டட் ஃபுட் எல்லாம் வாதத்தன்மையை அதிகப்படுத்தும். அப்போ ஒரு நாள் மாவை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க, இல்லை 2 நாள் மேக்ஸ் வச்சிங்கன்னா பரவாயில்ல. அது ஒரு வாரம் வச்சு டெய்லி அதை எடுத்து அதில் நான் எதையோ கலந்து அதை சுட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த புளிப்பு தன்மை வந்து அந்த உணவில் இருக்கும். அதை தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. இதில் வந்து நிறைய பேர் என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள்லாம் அதை சாப்பிட்டு தான் 40 வருஷமாக வாழ்கிறோம், எங்களுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வரலையேன்னு. நான் இப்போ பேசுகிறது எதுவுமே உங்களுக்கு கிடையாதுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு தான் நான் பேசுகிறேன். இப்போது நம்ம சின்னதாக இருக்கும் போது கிடைச்ச தக்காளி கிடைக்குதா? இல்லை. அப்படின்னா தே மேக் இட் அ பிக் திங். இப்போ என்ன இருக்கோ அதை வச்சு தான் வாழணும். ஓகே, அப்போது என்ன இருக்கோ அதை வச்சு வாழணும் போது நம்ம அதுக்கு ஃபிட்டாக ஆக்கிக்கணும், நம்ம உடம்பை வந்து அதுக்கு தயார்படுத்திக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், தேவையில்லாமல் இந்த ஜங்கு சாப்பிடாதீங்க, தேவையில்லாமல் இந்த புளிச்சு போன விஷயங்களை சாப்பிடாதீங்க. மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது புளிப்பு தன்மை வந்து நம்மளுக்கு வாதத்தை அதிகப்படுத்தும். அப்போ ஆர்த்ரைட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து உடம்புல சீக்கிரம் வந்துடும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மளுக்கு மூமெண்ட்டே கிடையாது, ஈஸியாக வரவங்க எல்லாம் 30 வயசில் 25 வயசில் வந்து கழுத்து வலின்னு வராங்க. எனக்கு வந்து ஒரு என்னோட இதில் வந்து 16 இயர்ஸ் ஒரு பொண்ணு, சிவியர் ஸ்பாண்ட்லைட்டிக் கம்ப்ளைண்ட், பெருசாக ஒரு ஹிஸ்ட்ரியுமே கிடையாது, பெருசாக கஷ்டப்பட்டதில்லை. ஆனால் அது சாப்பிட்ட உணவெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த புளிப்பு தன்மை இருக்கிற உணவை அதிகமாக எடுத்திருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த வயசில் வர கம்ப்ளைண்ட்ஸா? கிடையவே கிடையாது இல்லையா? ஆனால் ஏன் இது வருது? அப்போது இதெல்லாம் எப்படி சரி பண்ணிக்கலாம்னா, நம்ம உணவு தான் நம்ம வளர வைக்கிறதே. நம்ம சின்ன குழந்தையிலேருந்து இவ்வளோ பெருசாக இருக்கோம்னா அந்த உணவை சாப்பிட்டு தான். அப்போ அந்த உணவை நம்ம எவ்வளோ பார்த்து சாப்பிடணும். ஆனால் நம்ம எப்படி சாப்பிட்றோம்? ஃபாஸ்ட் ஃபுட். டக்குன்னு ஏதோ ஒன்று வாயிலத்துக்கு போட்டோமா, எனர்ஜி இருக்கா, இப்போதைக்கு இருக்கா பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இருக்குது சரி. அப்புறமா நம்மளுக்கு ஒரு 40 வயசு ஆகும்போது, நம்ம குழந்தைங்களுக்கு 40 வயசு ஆகும்போது எப்படி இருப்பாங்க? இப்போ நீங்கள் கொடுக்குற உணவு தான் உங்கள் குழந்தைங்கள வந்து பெருசாக வளர்க்கும் போது இந்த ஃப்யூச்சரில் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு. அப்போ எதுவுமே இல்லாமல் வளர்த்துட்டா அப்புறம் எப்படி? அப்போ கொஞ்சம் கேர் எடுக்க, நம்ம உழைக்கிறது எல்லாமே அதுக்கு தானே, நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தானே. அப்போ என்ன செய்யணும்? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுங்க. இதுலேயே வந்து என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நிறையா அதை பற்றி ரெசிபீஸுக்கு நிறைய வருது இல்லையா? ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரெசிபீஸ் இருக்குது. சிம்பிளாக எப்படி வேகமாக எப்படி ஹெல்த்தியாக சமைக்கலான்றதை கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதை பண்ணுங்கள். சாட்டர்டே சண்டேயில் கற்றுக்கோங்க.
டெய்லி பண்ண ஆரம்பிங்க. தட் வில் இது வந்து உங்களுக்காக கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் பார்க்குற விமென்ஸ்க்கு கிடையவே கிடையாது. உங்கள் குழந்தைங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஃப்யூச்சரில் இப்போவே லேடிஸ் வந்து பீரியட்ஸ் ஒழுங்காக வரல, சின்ன பசங்க காலேஜ் போகிறவங்க வந்து எங்களுக்கு பேக் பெயின் இருக்குது, இப்படி வராங்க. அப்போ ஃப்யூச்சரில் ஏன் இவங்களுக்கெல்லாம் வந்ததுன்னு பார்த்தா லைஃப் ஸ்டைல் தான் இது எல்லாமே. அப்போ நம்ம லைஃப் ஸ்டைலை நல்லா வச்சுக்கிறதுக்கு ஆரோக்கியமான உணவு வந்து இஸ் பேஸ். ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறதுல தப்பே இல்லைன்னு எவ்வளோ தடவை நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் அதை சொல்லுவேன். எனக்கு லைட்டாக பயமாக இருக்குது நீங்கள் சொல்லும் போதெல்லாம். ஐயோ நம்ம இப்படி தான் சாப்பிட்றோமே. இல்லை, இது வந்து யாரையும் பயமுறுத்துறதுக்கோ ஒரு டென்ஷன் ஆக்குறதுக்கோ கிடையாது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் எஃபர்ட் எடுங்க உங்கள் குழந்தைங்கள நீங்கள் ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு. பயப்படணுன்னே இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்கணும் நம்ம என்ன செய்கிறோம், அது சரியா இல்லையா அப்படின்றத பார்த்து அதை கரெக்ட் பண்ணிக்கிற பழக்கத்தை இப்போ இருந்தே சின்ன சின்ன விஷயங்களில் கொண்டு வாங்க. அதுதான் யோகா சொல்லுது. எல்லாத்துலேயுமே கவனம். அந்த கவனம் மிஸ் ஆகும்போது தான் எல்லாமே தப்பாகுது இல்லையா? நம்ம சாப்பிட்ற உணவு என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்கோம், டிவியை பார்த்துட்டு மொபைலை பார்த்துட்டு யார்ட்டையோ பேசிட்டு. அப்படி இல்லாமல் கொஞ்சம் கவனம் கொடுங்க. எல்லாத்துலேயுமே அந்த கவனம் வந்துச்சுன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு யாரையும் தேடி போக வேண்டாம், அதுக்கு நிறைய செலவிக்க வேண்டாம். நிறைய இப்போது ஃபிட்னஸுக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் செய்கிறாங்கல்ல, அதெல்லாம் தேவையே இல்லை. சின்ன விஷயம், ஆரோக்கியமாக நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, டைமுக்கு எல்லாம் பண்ணுங்க, போதுமே. அப்சல்யூட்லி. பட் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டோம் டாக்டர். ஐ எம் ஷோர் இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.